பிரியமானவர்களே, புத்த மதத்தில் சேக்காவா என்றொரு ஞானி இருந்தார். அவர் தனது மரணப்படுக்கையில் இருந்தபோது தனக்கு அருகில் இருந்த நெருக்கமான சீடரிடம், நான் கடவுளிடம் கேட்டது ஒன்று, அவர் எனக்கு தருவதோ வேறொன்றாக இருக்கிறது என்று வேதனையோடு சொன்னாராம். அந்த சீடர், நீங்கள் கடவுளிடம் என்ன கேட்டீர்கள், அவர் என்ன தந்தார் என்று கேட்க, சேக்காவா, உலகில் உள்ள எல்லா உயிரினங்களின் வேதனையை என் உள்ளத்தில் உணர வேண்டும் என்பதைத்தான் நான் கடவுளிடம் கேட்டேன். ஆனால் எனக்கு கிடைத்ததோ கடவுளின் தரிசனம்தான். நான் கேட்டதை தராமல் கடவுள் என்னை ஏமாற்றிவிட்டார் என்றாராம். தன்னை தேடும் மனிதர்களை விட மனிதத்தை தேடும் மனிதர்களையே கடவுள் அதிகமாக தேடுகிறார் என்கின்ற உண்மையை விளக்கும் நிகழ்வு இது. மனிதர்கள் கடவுளை தேடும் போது மனிதத்தை புறந்தள்ளுவதற்கான ஆபத்து இருக்கிறது. ஆனால் மனிதத்தை தேடும் மனிதர்களால் கடவுளை புறந்தள்ளுவதற்கான வாய்ப்பு அதிகம் இல்லை. காரணம், ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தான் கடவுள் இருக்கின்றாரே. மனிதத்தில் கடவுளை தேடும் இனிய நாளாக இந்த நாள் நமக்கு இருப்பதாக.